சரி, அடுத்தது ட்ரேடர்ஸ் பக்கம் போவோம். இன்ட்ராடே ட்ரேடர்ஸ் நல்ல ஸ்டாக்கை செலக்ட் பண்றோம். நம்ம ஏற்கனவே பல பதிவுகளை சொல்லியிருக்கோம் சில யுக்திகளை கையாண்டு பண்றதுக்கு. அப்ப நீங்க பண்ற போது வழக்கமா நான் சொல்ற மாதிரி தான் ஜிடிடி ஆர்டர் போடுங்க, ஸ்டாப் லாஸ் போட்டு பண்ணுங்க, குறுகிய லாபத்துடன் வெளியில வாங்கும். நாம ஒரு உதாரணத்துக்கு இன்ட்ராடே ட்ரேடிங்னா 2% வச்சிருப்போம். 2% 1% குறைச்சுக்கோங்க போதும். ஏன்னா இந்த மாதிரி காலகட்டத்தில் நம்ம எதையும் கேரி ஓவர் பண்ண முடியாது. நாளைக்கு பார்த்துக்கலாம்னு வச்சுக்கிற சூழ்நிலையில இல்ல. ரெண்டாவது, மார்க்கெட்ல எப்பவுமே இந்த பிரேக் அவுட் ஸ்டாக்ஸ் சொல்லி சில பேர் பண்ணுவாங்க. இப்ப எல்லா ஸ்டாக்குமே கீழே இருக்கு. பிரேக் அவுட் எப்படி ஆறதுக்கான ஸ்டாக்குகளே எதையுமே எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரேரா தான் இருக்கு. அப்ப பிரேக் அவுட் ஸ்டாக்ஸ் வால்யூமோட பிரேக் அவுட் ஆனாதானே உங்களுக்கு மேல போகும். இப்ப எல்லாமே பிரேக் டவுன்ல தானே இருக்கு. எல்லா ஸ்டாக்குமே பிரேக் டவுன் ஆகுமாங்கிற ஒரு ஐயப்பாட்டில் இருக்கிற போது இதுல நீங்க போய் எப்படி ஒரு ஸ்விங் ட்ரேடிங் ஸ்டாக் செலக்ட் பண்ண முடியும்?